வணக்கம் சொந்தங்களே! இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்த்தீங்கன்னா, மஹேந்திரா 575டிஐ பூமிபுத்ரா சீரிஸ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்குது. வண்டி பார்த்தீங்கன்னா 2022 மாடலுங்க. 23ல வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. 1200 மணி நேரம் ஓடியிருக்கு. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. பவர் ஸ்டீரிங், ஆயில் பிரேக், சிங்கிள் கிளட்ச் ஆப்ஷனோட அவைலபிளா இருக்கு. டயர் 4மே பார்த்தீங்கன்னா ஒரு 1/2 டயர் இருக்குங்க. 4மே ஒரிஜினல் டயர் தான். வண்டி பார்த்தீங்கன்னா சேர் ஓடாத வண்டிங்க. மிக தெளிவா இருக்கு. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு, பம்பர், ஹூக் பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸில் இருக்குங்க. வண்டிக்கு புக்கு, இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குது. டிஎன் 65 ரெஜிஸ்ட்ரேஷன். நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய காண்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். இந்த வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா தேனி பெரிய குளத்தில் தாங்க இருக்குது. வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா 6 லட்சம் ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன். தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கிங்க. உங்கள் நண்பர்கள் யாராவது மஹேந்திரா 575டிஐ பூமிபுத்ரா சீரிஸ் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.